இப்போ நம்ம விதைகளை தேடும் போது தான் தெரிய வருது நிறைய பாரம்பரிய விதைகள் இழந்திருக்கிறோம். தமிழகம் முழுவதும் வந்து ஆயிரக்கணக்கான பாரம்பரிய விதைகள் இருந்திருக்கு, அதெல்லாம் ஒன்றுமே நம்மளை விட்டு போயிருக்கு. அப்போ விவசாயிகள் ஹைபிரிட் கையில் எடுக்கிறது விளைவாக தான் இது நடக்குது. அப்போ மறுபடியும் நாட்டு விதை எப்படி கொண்டு வருது மக்கள்கிட்ட, அதை பற்றின விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். அப்போ நம்ம படித்த கல்வி, நான் விஷுவல் கம்யூனிகேஷன் படித்தேன், அப்போ அந்த கல்வி எப்படி இதோட தொடர்புபடுத்த முடியும்? அப்போ நம்ம நிறைய வந்து சோஷியல் மீடியாவே பயன்படுத்துகிறோம், ஃபேஸ்புக்கோ இல்லை வாட்ஸ்அப்போ, அதெல்லாம் அப்போ தான் வருதுன்னு வச்சிங்களேன். அப்போ அதை பயன்படுத்தி விவசாயிகளையும் நுகர்வோரையும் தொடர்புபடுத்துகிறோம். ஒரு பாரம்பரிய விவசாயம் பண்ணுறவரை நம்ம ஒரு காணொலி எடுக்கிறோம், இல்லை ஒரு ஃபோட்டோ டாக்குமெண்ட் பண்ணி அதை வந்து இந்த மாதிரி ஒரு பாரம்பரியம் இந்த விவசாயி வச்சிருக்காரு, இது ஒரு மருத்துவத்தன்மை, இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அந்த விவசாய தொடர்பு கொண்டு நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லி 2 பேருக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுத்துகிறோம். அப்புறம் நிறைய பயணங்கள் மேற்கொள்கிறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு 1 லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே பயணம் பண்ணியிருக்கோம். மோட்டார் சைக்கிளில் வந்து ஒரு 3 ஆண்டுகள் தொடர்ச்சியாக நம்ம நிறைய பயணம் பண்ணியிருக்கோம். இதன் விளைவாக நிறைய விதைகள், குறிப்பாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 800 வகையான பாரம்பரிய காய்கறி விதைகள் நம்ம வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அது காய்கறிகளில், கிழங்கு வகைகளில், நிறைய வகையான மூலிகை செடிகள் இப்படி நம்ம கலெக்ட் பண்ணியிருக்கோம்.